भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। कलावती माता जी वर्ष नंबर சொல்லுங்க। माताजी। जय जय चैतन्य जय नित्यानंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय द्वैत हरे कृष्णा। कलावती माताजी फर्स्ट அவங்களுக்கு வேர்ட்ஸ் சொல்லுங்களேன்। யாராவது இன்னைக்கு என்ன வேர்ட்ஸ் படிக்கணும்னு சொல்லுங்க। 258 माताजी 258 258 माताजी। हरे कृष्णा। एत बलि महाप्रभु चालीला भावने भट्टाचार्य तारे गरे गेला नथारे सानी। एत बलि महाप्रभु चालीला भावने பட்டாச்சாரிய தாரகரே கேலே தாரே சனே. இவ்வாறு கூறிய பின்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு அங்கிருந்து புறப்பட்டு தமது இருப்பிடத்திற்கு திரும்பினார். சர்வபாமா பட்டாச்சாரியாரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி। அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத சொல்றாங்க। அதாவது இதெல்லாம் சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வபாமா பட்டாச்சாரியா விட்டு அதாவது அவர் கிளம்புறாரு। சர்வபாமா பட்டாச்சாரியா பின்னாடி வர்றாரு। சர்வபாமா பட்டாச்சாரியா யாரு? பிரகஸ்பதி மாதாஜி। வெரி நைஸ் பிரகஸ்பதி। நெக்ஸ்ட் प्रभु पादे पादी बहा आत्मनिंद कैला तारे शांत करी प्रभु गारे पाता इला। हरे कृष्णा படிங்க யாராவது। प्रभु पादे पड़ी बहु प्रभु पादे படிங்க படிங்க। प्रभु पादे पड़ी बहु आत्मनिंद कैला तारे शांत करी प्रभु करे पाडाला इला। மகாபிரபுவின் திருவடிகளில் விழுந்து சர்வபாமா பட்டாச்சாரியார் தம்மை தாமே பல்வேறு வழிகளில் கடிந்து கொண்டார். மகாபிரபு அவரை சாந்தப்படுத்தி இல்லத்திற்கு அனுப்பி வைத்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி। அவர் அவர் சர்வபாமா நிறைய சொல்றாரு அவர் ரைட்। ஆனா அவர் அவரை பாசிஃபை பண்றாரு। ஏன் இதெல்லாம் நடக்குது மாதாஜி? அவங்க மருமகன் அமோகன் சாப்பிட்றத பார்த்து ரொம்ப இவ்வளவு சாப்பிட்றாங்க அவளை சாப்பிட்றாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு। பகவானுக்கு நம்ம இது மாதிரி செய்யறதை இவர் இது மாதிரி சொல்லிட்டாங்களே அந்த வருத்தத்தினால அவரு அதை அந்த மாதிரி சொல்றாங்க। அவரால் டாலரேட்டே பண்ண முடியல। அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு। என்னன்னா அவர் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு அவர் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது டாலரேட் பண்ணாத ஸ்டேட் ரைட்। அந்த ஸ்டேட்க்கு அவருக்கு போயிடுது। ஏன்னா எப்படி அந்த லெவலுக்கு பகவானை கேவலப்படுத்த முடியும் அப்படின்றது அவரோட ஃபீலிங்। பகவான்னு இல்லையா ஒரு கெஸ்டே நம்ம பண்ண மாட்டோம்। ஆனா இப்படி பண்றாரு அப்படின்னு। காரியா ஸ்ரீ பட்டாச்சாரியா சாத்திர மாதா சனே ஆபனா நிந்தியா கிச்சு பாலேன வாச்சனே। ஹரே கிருஷ்ண। காரையாச்சி பட்டாச்சாரியா சாத்திர மாதாசானே அபான நிந்தியா கிச்சு பாலேன வாச்சனே। தனது வீட்டிற்கு திரும்பிய பிறகு சர்வபாமா பட்டாச்சாரியா தனது மனைவியையும் சாத்தியின் தாயாருமான சாஸ்திரியுடன் கலந்தாலோசித்தார்। தன்னைத்தானே கண்டித்து கொண்ட பிறகு அவர் பின்வருமாறு பேசத் தொடங்கினார்। ஹரே கிருஷ்ண மாதாஜி।
ஸோ அவர் என்ன பண்றாரு, வந்த அப்புறம் சர்வா பாட்டுங்க அவர் வைஃப் கிட்ட சொல்றாரு. அவங்க வைஃப் பேரு சாத்தி, ரைட்? சத்தியன்றது யாரோட வைஃப் பேரு? சத்திங்கிறது அவங்களோட பொண்ணு மாதாஜி. சக்தி. சாரி, சாத்தி. ஓகே, சாரி. சாத்தின்றது ஓட அம்மா. ஓகே, அவரோட பொண்ணு. சத்தியன்றவர் யாரோட பேரு? இங்க இருக்கிற சத்தி இல்ல, சத்தின்னு இன்னொருத்தங்க. இது சாத்தி, ஷாத்தி. இது ஆக்சுவலா கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணனா. சத்தின்றது யாரோட வைஃப்? சத்திங்கிறது பார்வதி. இல்ல இல்ல இல்ல, சைத்தன்யா சரிதாமிர்தத்துல யாரு? பார்வதி. ஓகே, ஓகே. இது வரும் இந்த கேரக்டர், ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம பேசலாம். சரிங்களா? இப்ப நெக்ஸ்ட் வந்து என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அவன் எவ்வளவு கோவம் வருதுன்னா, சர்வபாமா பட்டாச்சாரியா அவர் வைஃப் கிட்ட சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, பர்சனலா அவரே திட்டாரு, ரைட்? அதுக்கப்புறம் அவர் என்ன பேசுறாரு அப்படின்றத பாக்குறோம். என்ன பேசுறாரு? చైతన్య ఘోషానిరా నింద శునిలయ హైతే తారే వద కైలేహాయ పాప ప్రాయాచితే. చైతన్య ఘోషన్య నింద శునిలయ హైతే తారే వద కైలేహాయ பாபா பிராயசித்தே. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை நிந்தித்தவன் கொல்லப்பட்டால் அவனது பாவத்திற்கு அது பிராயச்சித்தமாக அமையலாம். பொருளுரை: வைஷ்ணவ நிந்தனையை பற்றி பின்வரும் மேற்கோளை ஸ்கந்த புராணத்திலிருந்து ஹரிபக்த விலாசம் 310 வரை சுட்டி காட்டுகிறது. ஒரு பெரிய இது இருக்கு மாதாஜி, ஸ்லோகம் யோகி பாகவதம் லோகம் உபஹாசம் நிருபோத்தம கரோதி தஸ்ய நஷ்யந்தி அர்த்த தர்ம யசஸ்சுதாக நிந்தாம் குர்வந்தி ஏ மூடா வைஷ்ணவானாம் மகாத்மனாம் பதந்தி பித்ருபி சார்த்தம் மகாகௌர சம்நிதிதே ஹிந்தி நிந்ததி வைஷ்டி வைஷ்ணவானாபிநந்ததி கிருத்யதே யாதினோ ஹர்ஷம் தர்ஷனே பதானனே ஷட். மார்க்கண்டேயருக்கும் பகீரதருக்கும் இடையிலான உரையாடலில் கூறப்பட்டுள்ளது: அன்புள்ள மன்னரே, உயர்ந்த பக்தரை நிந்திப்பவன் தனது புண்ணிய செயல்களின் விளைவுகள், செல்வம், புகழ் மற்றும் மகன்களை இழக்கின்றான். வைஷ்ணவர்கள் அனைவரும் மகாத்மாக்கள். அவர்களை நிந்திப்பவன் தனது முன்னோர்களுடன் இணைந்து மகா ரௌரவ என்று அறியப்படும் நரகத்தினுள் விழுகிறான். வைஷ்ணவரை கொள்பவன், வைஷ்ணவரை நிந்திப்பவன், அவரிடம் பொறாமை கொள்பவன், அவரின் மீது கோபம் அடைபவன், அவரை நமஸ்கரிக்க தவறுபவன், அவரை பார்த்த மாத்திரத்தில் மகிழ்ச்சி அடைய தவறுபவன் ஆகியோர் அனைவரும் நிச்சயமாக நரக சூழ்நிலையில் விழுகின்றனர். மேலும் துவாரகா மகாத்மிய என்னும் நூலிலிருந்து பின்வரும் மேற்கோளை ஹரிபக்தி விலாசம் 10/314 வழங்கியது: கரபத்ரஷ்ட பால்யந்தே சுதீவரே யம சாசனைஹி நிந்தாம் குர்வந்தியே பாபா வைஷ்ணவானாம் மகாத்மானாம். மாமன்னர் பிரகலாதருக்கும் மாமன்னர் பலிக்கும் இடையிலான உரையாடலில் கூறப்பட்டுள்ளது: மகாத்மாக்களான வைஷ்ணவர்களை நிந்திக்க கூடிய பாவிகள் யமராஜரால் வழங்கப்படும் கடுமையான தண்டனைக்கு உட்பட்டவர்கள். வேத சாஸ்திரத்தில் பகவான் விஷ்ணுவையும் அவரது பக்தர்களையும் நிந்திப்பது குறித்து பின்வரும் மேற்கோளினை நாம் காண்கிறோம்: ஏ நிந்தந்தி ஹிருஷிகேஷம் தத் பக்தம் புண்ணிய ரூபினம் சத ஜன்மார்ச்சிதம் புண்ணியம் தேசம் நஷ். பத்மா மாதாஜி, நீங்க தண்ணி குடிங்க. ஹரே கிருஷ்ணா, நீங்க தண்ணி குடிங்க. படிக்காத படிங்க யாராவது. மல்லிகா மாதாஜி படிங்க. ஏ நிந்தந்தி ஹிருஷிகேஷம் தத்பக்தம் புண்ணிய ரூபிணாம் சத சன்மார்ஜிதம் புண்ணியம் தேசம் நஷ்யதி நிச்சிதம் ஏ தே பஸ்யந்தி மகாகோரே கும்பிபாகே பயானகே பட்சிதா கீத சங்கேன யாவ சந்திர திவாகரௌ ஸ்ரீ விஷ்ணோர் அவமானாத் குருதரம் ஸ்ரீ வைஷ்ணவோலங்கம் லங்கனம் ததீய தூஷக ஜனான்
ந பஷ்யேத் புருஷாதமான் தை சைவார்த்தம் வஞ்சிக ஜனை சாசம் ந கரையேன். பகவான் விஷ்ணுவையும் அவர்களது பக்தர்களையும் நிந்திப்பவர்கள் 100 பிறவிகளில் சேகரித்த புண்ணியங்கள் அனைத்தையும் இழக்கின்றனர். அவர்கள் கும்பிவாக நரகத்தில் வைக்கப்பட்டு சூரியனும் சந்திரனும் இருக்கும் காலம் வரை புழுக்களால் கடிக்கப்படுகின்றனர். எனவே பகவான் விஷ்ணுவையும் அவரது பக்தர்களையும் நிந்திக்கக்கூடிய நபர்களின் முகத்தினை கூட ஒருவன் பார்க்கக்கூடாது. அத்தகு நபர்களுடன் சங்கம் கொள்வதற்கு ஒருபோதும் முயலக்கூடாது. பக்தி சந்தர்ப்ப என்னும் நமது நூலில் 265 ஜீவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.74.80 மேற்கோள் காட்டுகிறார். நித்தம் பாகவதம் ருஷன்வம் தத் பிரசாய ஜனஸ்ய வா ததோ நாவைதி யோ ச பி சோபி யாத்யத சக்ருதாஸ்சிதக. பகவான் அல்லது பகவானுடைய பக்தனின் நிந்தனையை கேட்ட மாத்திரத்தில் ஒருவன் உடனடியாக அங்கிருந்து விலகாவிடில் அவன் பக்தி தொண்டிலிருந்து வீழ்ச்சியடைவான். அதுபோலவே சிவபெருமானின் ஸ்ரீமதியான ஸ்ரீமதி பாகவதத்தில் 4.4.17 கூறுகிறாள். கர்ணோ பிரதாய நிர்யாத் யத் யகல்ப ஈஷே தர்மா விதர்ஸ்யசு ஸ்ருணிபீர் நிருபீர் அஸ்யமானே சிந்தியாத் பிரக்ய ரூஷிதிம் அஸ்திம் பிரபுஷ்சேத் ஜிஹ்வாம் அசீன் அபி தாதோ விசாரஜேத் ச தர்மக. தர்மத்தை கட்டுப்படுத்தும் தலைவரை பற்றி நிந்தனையை பொறுப்பற்ற மனிதனிடமிருந்து கேட்க நேரிடும் போது அந்த நிந்தனையாளனை தண்டிக்க முடியாவிடில் ஒருவன் தனது காதுகளை அடைத்து கொண்டு அங்கிருந்து சென்றுவிட வேண்டும். ஆயினும் நிந்தனை செய்பவனை கொன்றுவிட முடியும் என்றால் அல்லது நாக்கினை பலவந்தமாக வெட்டி அந்த அபராதியை கொல்ல வேண்டும். அதன் பின்னர் அவன் தன்னுடைய வாழ்வினை முடித்து கொள்ள வேண்டும். ரைட். சோ பேசிக்கலி நிறைய விஷயங்கள் பண்ணணும். நம்ம என்னெல்லாம் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பேசுறவங்களை விட்டு ஓடியே போயிடணும். ரைட். முடிஞ்சிச்சு. இது லாஸ்ட் ஆப்ஷன். அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன? நான் ஃபர்ஸ்ட் இத சொல்றேன்னா நம்மளால பண்ண முடிஞ்சது அதுதான். லாஜிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, அப்பெல்லாம் சத்ரியாவா இருப்பாங்க, ராஜாவா இருக்கும், அவங்களுக்கு அதிகாரம் இருக்கும், அதனால அவங்க நாக்க வெட்டிடுவாங்க, இல்லைன்னா அவங்களை கொலையே பண்ணிடுவாங்க. ரெண்டும் பண்ண முடியலன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. ஆனா இப்ப கலியுகத்துல அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. என்ன பண்ணலாம்னா அந்த இடத்த விட்டு போயிடணும். சரிங்களா? அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். அட் எனி பாயிண்ட் இன் டைம் யாராவது பிளாஸ்மைஸ் ஏதாவது தப்பா டிவோட்டிஸ் பத்தி பேசினாங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு போயிடணும். இப்போ எல்லாருமே ஒரு காமனான சந்தேகம் என்னன்னா, நான் இப்போ ஒரு வைஷ்ணவா திருடிட்டாலோ இல்ல நிஜமாவே ஒரு மோசமான விஷயம்னாலும் நான் கம்முன்னு இருக்கணுமா? இல்ல. மோஸ்ட் ஆஃப் த டைம் இது ரொம்ப கன்ஃபியூஷன். நான் தானிஷி மேம் கிட்ட சொல்லுவேன் என்னன்னா, நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும் வாட் இஸ் திட்டுறது, ரைட் என்ன, இன்னொன்னு தப்பு நடக்கிறச்சே சொல்றது. இப்போ இதுவே நம்ம கோயில்ல யாராவது திருடுறாங்க பாக்குறோம், அவங்களும் வைஷ்ணவா, ஐயோ அவரை பத்தி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லணும். நம்ம கண்டிக்கிறதுக்கு ரைட் இல்லைனாலும் நம்ம யாராவது சீனியர்ஸ் கிட்ட போய் நம்ம சொல்லணும். இது நம்ம டிஃபரன்ஷியேட் புரிஞ்சுக்கணும். ஒருத்தரை பத்தி வேணும்ட்டே கோழி பேசுறது வேற, ஒருத்தர் தப்பு பண்ணா அவங்கள திருத்துறது வேற. திருத்துறதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் இருக்கா? ஆனா இருந்தா நம்ம பண்ணணும், இல்லைன்னா நம்ம சீனியரை பண்ணணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ என்னையே எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க எல்லாம் இருக்கீங்க, உங்களெல்லாம் திட்டுற அதிகாரம் எனக்கு இருக்கு, ஏன்னா நீங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா இப்போ இதுவே சம்பந்தமே இல்லை வச்சுக்கோங்க, ஏதோ கோயில்ல யாரோ தப்பு பண்றாங்க, எனக்கு அவங்களுக்கு மேல ரைட் இல்லை, நான் அவங்களை போய் திருத்த முடியாது, திட்டவும் முடியாது. ரைட். ஒண்ணு அவங்க அதிகாரி கிட்ட நான் போய் சொல்லலாம், இல்ல நான் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடணும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது போலாம். இது வரைக்கும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? கிம்பா நிஜ பிராணயாதி கரி விமோச்சனா துயி யோகனாய் துயி சாரீரபா பிராமணா கரி விமோச்சன தூயி சோக்கிய நகே தூயி சரீர பிரமணா. சர்வமம பட்டாச்சாரியார் தொடர்ந்தார். அல்லது நான் எனது உயிரை துறந்தால் அந்த பாவச் செயலுக்கு அது பிராயச்சித்தமாக அமையும். இருப்பினும் இந்த 2 செயல்களும் உகந்தவை அல்ல, ஏனெனில் இரு உடல்களும் பிராமண உடல்கள் ஆயிற்றே. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சர்வபௌம பட்டாச்சாரி என்ன சொல்றாரு? நான் என்னோட உயிரை கொடுத்தா ஓகே, இல்ல இந்த மாதிரி சரியான தாட்ல என்ன இப்ப நம்ம சொன்ன எல்லா ஆப்ஷனும் ரைட். இப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு? இப்ப நம்ம சொல்றோம்ல சூசைட் பண்ணிக்கணும்னு சாஸ்திரப்படி சொல்லியிருக்கேன்னா எனக்கு கொடுக்கறதுக்கு உரிமை இல்லை. ஏன்னா ஐ கான்ட் கமிட் சூசைட். எனக்கு அந்த உயிரை கொடுக்கறது இல்லை. ஏன்னா அது வந்து பரிகாரம் இருந்தாலும் அது வந்து ஐடியா இல்லை, கொலை பண்றதும் ஐடியா இல்லை. அதனால வந்து ரெண்டுமே வந்து பேசிக்கலி எனக்கு சொந்தமே இல்லை அப்படின்ற பாவத்துல அவர் இருக்காரு. அப்பனா எவ்வளவு எக்ஸால்டட் பொசிஷன் சர்வபௌம பட்டாச்சாரியாருக்கு இருக்குன்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட். पुन्हा से निंद कैरा मुख ना देखीबा परियाग कैलुम तारा नाम नाला इबा. படிங்க, யாராவது படி. கடிகரே पुणे से निंद केर स्टडी करे तादे करे साडुக से कल पतित पतित கையிலை பர்த்தாத ஜியே தியஜியே உசித. நம் மகள் ஷாட்டியிடம் அவள் கணவன் இழந்து விட்டதால் அவனுடனான எல்லா உறவுகளையும் அவள் துண்டிக்க வேண்டும் என்பதை தெரிவிப்பாயாக. இழிவடைந்த கணவனை துறப்பது மனைவியின் கடமையாகும். வேற ஏதோ பொருளுரை. படிக்கிறாங்க. மாதாஜி அவங்க மாத்தி படிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 263 படிக்கணும். புக் பார்த்து Okay, படிக்கணும். நான் வந்து மறுபடியும் அவங்க திட்டுறவங்களோட முகத்தை நான் பார்க்கவே மாட்டேன். அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடுவேன். அது ஒன்றும் இல்லாம நான் அவங்களோட சொந்தத்தையும் விட்டுருவேன். அவங்க நெவரை மாத்தி அவரை பத்தியும் பேச மாட்டேன். எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணரை பேப்டைஸ் பண்றவரோ இல்ல டிவோட்டியா பேப்டைஸ் பண்றவங்களோட சொந்தம் எதுவா இருந்தாலும் அவங்க சொந்தத்தை விட்டுடுறேன்னா என்னன்னா அவங்கள பத்தியே பேசிட்டு இருக்கிறது இல்ல, அவங்க தாட்டை கூட எடுத்துடுறேன். இப்ப வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு நெய்பர் இந்த மாதிரி இல்ல ஒரு சொந்தக்காரன் வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்றான் ஒரு டிவோட்டிக்கோ இல்ல அவங்க பக்திக்கோ இல்ல அந்த மாதிரி இருந்தா இல்ல அவர் பேப்டைஸ் பண்றாரு அப்படின்னா அவனை பத்தி நினைக்கிறது உண்டு இல்ல, அவனை பத்தி பேசுறதோ அவளை பத்தி பேசுறது கூட விட்டுணும். ஏன்னா பேசுறச்சே கூட நம்மளுக்கு அந்த தாட் வரும். அவ கெட்டவ அப்படின்னு சொல்றச்சே கூட நம்ம அவங்க திங்க் பண்றோம் இல்லையா? கம்ப்ளீட்லி இப்ப வந்து இந்த பாட்டில் வேணாம் உடஞ்சிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? குப்பையில போட்டுருவேன். அதை அப்படியே மறந்துடுவேன். ரைட், ஒரு பிளாஸ்டிக் கவர்ல குப்பையில போட்டு தூக்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஐடியலி ரொம்ப மெட்டீரியல்ஸ் தான் சொல்வேன், என்னோட பாட்டில் நல்லா இருக்கு, பாட்டில் இல்ல தூக்கி போட்டாச்சு. அது போட்டதுக்கு அப்புறம் அதை பத்தி நம்ம நினைக்கவே மாட்டோம். அதே மாதிரி அந்த பர்டிகுலர் ரிலேஷன்ஷிப்பை தூக்கி போட்ட அப்புறம் மைண்ட்ல இருந்தும் எடுத்துடணும். அதனால அதை பத்தியும் பேசக்கூடாதுன்றது முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட் மாதிரி शाती रे कहा तारे चाडू कसे हाईला पाटीटा पातीता हाईला बर्तात वाजिते उचिता. सातिरे कह तारे सातु कसे खैला पटिटा पटिटा खैले ಭಾರತ ತ್ಯಜಿತ ಉಚಿತ. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ಕೊಂಚ ಮೇಲೆ ಮಾತಾಜಿ. ಹರೇ ಕೃಷ್ಣ. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ಇನ್ಫಾರ್ಮ್ ಮೈ ಡಾಟರ್ ಸತಿ. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ಫಸ್ಟ್ के बाद இன்ஃபார்ம் மை எவ்வளவு பெருசா டாட்டர். இது பெருசா இல்ல சின்னதா மாதாஜி? சின்னது மாதாஜி. இது நம்ம நெக்ஸ்ட் வீக் நாளையில இருந்து பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ என்ன நடக்குது அப்படின்றது ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப நீங்க அந்த பர்பட் ஒண்டி டிரான்ஸ்லேஷன் ஒண்டி படிங்க மாதாஜி. இல்ல ஓகே உங்களுக்கு இங்கிலீஷ் வேணுமா? ஓகே, Inform my daughter Sati to abandon her relationship with her husband because he has fallen down. When the husband falls down, it is the wife's duty to relinquish the relationship. Hare Krishna Mataji. ஒரே ஒரு செகண்ட். அதை தமிழ்ல படிக்கணும். ஏன்னா ஓகே, நம்ம வாஞ்சா நீங்க தமிழ்ல படிக்கலாம். நாளைக்கு படிங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ஹரே